Hi viewers, இன்னைக்கு நம்ம மட்டன்ல பெப்பர் சாப்ஸ் பண்றது எப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கவனிங்க. மட்டன் பெப்பர் சாப்ஸ் போடுறதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ நறுக்கிய மட்டன், 150 கிராம் சிறிய வெங்காயம் நறுக்கியது, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கியது. அரைப்பதற்கு கசகசா 1 டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல தேங்காய் சில்லு, ஒரு 10-12 சின்ன வெங்காயம் உரிச்சது, மிளகு 2 டீஸ்பூன். இதை எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் அரைக்கிறதுக்கான பக்குவம் எப்படின்னு பார்க்க போறோம். அரைக்கிறதுக்கு இந்த கசகசாவையும் மிளகையும் லேசா வறுத்துக்கிற போறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு வடைச்சட்டியை வச்சுட்டு முதல்ல இந்த மிளகை வறுக்க போறோம். கொஞ்சம் சட்டி காய்ஞ்சதும் மிளகு நல்லா பரபரன்னு வறுக்குது. ரொம்ப கருகிற அளவுக்கு வறுக்கக்கூடாது, அதனால சிம்மில் வச்சுட்டு லேசாக பொறுங்கிற அளவுக்கு மிளகை வறுத்துடணும். மிளகு ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க 1 டீஸ்பூன் கசகசாவை போடுறோம். போட்டதும் அது நல்லா படன்னு பொரிஞ்சிரும். போட்ட உடனே பொரிஞ்சிரும். அதனால சிம்மிலே வச்சுக்கிறணும். அடுப்பை வதக்கியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு கருக விட்டுறக்கூடாது, கருகிட்டா டேஸ்ட் போயிடும். அதனால இந்த அளவுக்கு பொன்னிறமாக கசகசாவை வறுத்தா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடு ஆறுனதும் கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். அரைக்கிறது எப்படின்னா, நம்ம வறுத்ததை இந்த வறுத்த மிளகும் கசகசாவும் போட்டிருக்கோம். 1 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா. 1/4 கிலோ கறிக்கு 2 பச்சை மிளகா தான் போடணும். வேற எந்த ஸ்பைசஸோ வேற எந்த மசால் பொடியோ எதுவுமே போட தேவையில்லை. இந்த மிளகும் இந்த பச்சை மிளகாய் மட்டுமே போதும். 10-12 வெங்காயம், சிறிது தேங்காய் பல்லு நறுக்கியது. இதை போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிறணும். நம்ம வறுத்த மிளகையும் கசகசாவையும் நல்லா மிக்சியில் போட்டு வலுவலுன்னு அரைச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து குக்கரில் மட்டனை போட்டு இந்த அரைச்சி வச்ச இதை ஊற்றி நல்லா சாப்ஸ் வச்சதுக்கப்புறம் கடைசியாக இந்த வெங்காயம் போட்டு வடைச்சட்டியில் சாப்ஸ் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாக்களையும் மட்டனையும் ஒன்றா வதக்கி வேக வைக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எப்போயுமே மட்டனுக்கு எதுக்குனாலும் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் நல்லது. வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறத விட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்கிற மட்டனை போட்டு நல்லா வதக்க போகிறோம். மட்டன் ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றி
குக்கரை மூடி விசில் போட்டுறணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். கறி நல்லா எண்ணெயில் வதங்கி இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் கசகசாவையும் ஊற்றிடுறோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த தண்ணி வேகிறதுக்கு பத்தாது, அதனால் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா அப்படியே வேக விடணும். குக்கரை மூடியும் வேக விடலாம், மூடி 2-3 விசில் விடலாம், அல்லது இந்த மாதிரி குக்கர் மூடாமலேவும் கொதியாகவும் வேக விடலாம். நம்ம இப்போதைக்கு குக்கரை மூடிய வேலைக்கெல்லாம் போகிறவங்களுக்கு அவ்வளோ நேரம் இருக்காது, அதனால் குக்கரை மூடியே வேக விட்டுறலாம். தீயை நல்லா கூட்டியே வச்சுக்கிறோம். குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் உப்பு போடணும். உப்பு வந்து கொஞ்சமாக போடணும், ஏன்னா 1/4 கிலோ கறி தானே இருக்குது, அதனால். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிட்டோம். ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாயை ஒரு வடைச்சட்டியில் போட்டு தாளிக்கணும். தாளித்து நல்லா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அடுத்த குக்கரை இறக்கிட்டு அது செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். இப்போ நமக்கு 5-6 விசில் வந்துருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அடுத்து குக்கரை இறக்கிட்டு அதே அடுப்புலையே வடைச்சட்டியை வைக்கிறோம். தீயை லேசாக எடுத்து விட்டுட்டு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் விடுறோம். எண்ணெய் இப்போ கொஞ்சமாக விடும். இதுவும் நல்லெண்ணெய் தான். ஜிஞ்சிலி ஆயில் யூஸ் பண்ணால் கொலஸ்ட்ரால் கம்மியாகும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா வெங்காயத்தை போட்டுக்கிறோம். போட்டுட்டோம், வெங்காயம் ஃபுல்லாக போட்டுட்டோம். நல்ல வெங்காயம் வதங்கணும். ஒரு 2-3 நிமிஷம் வெங்காயம் வதங்கணும். நம்ம கறியிலேயே உப்பு போட்டுட்டனால வெங்காயத்துக்கு உப்பு போட்டு வதக்கிறதுக்கு உப்பு போட வேண்டியதில்லை. கறி வேகும்போது உப்பு போட்டனால நம்ம இதுக்குன்னு தனியாக உப்பு போட வேண்டியதில்லை. நல்லா 2-3 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கணும். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். நல்லா டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, லேசாக வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சாப்ஸை இந்த வெங்காயத்தில் ஊற்ற போகிறோம். வதக்கின வெங்காயத்தில் ஊற்றிட்டோம். இது நல்லா வத்த விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இறக்கிடணும். ஒரு 4-5 நிமிடம் ஆகும் இது நல்லா வத்துறதுக்கு. நல்லா வத்திக்கிட்டே இருக்குது. நம்ம வத்தட்டும்னு சொல்லி விட்டுறக்கூடாது, கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இந்த மிளகு சாப்ஸு ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்போம். மட்டன் மிளகு சாப்ஸு நம்ம வீட்டிலையுமே செஞ்சு சாப்பிட்லாம். மிளகோட குணாதிசயங்கள் எவ்வளோ இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்ம கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. திறந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுப்பில் சிம்மில் வைக்கணும், இல்லைன்னா தீ கூடுதலாக இருக்கும்போது அடி ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மிளகு சாப்ஸு ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்போம், நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டதில்லை. இந்த ரெசிபியை பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. மிளகோட மருத்துவ குணங்கள் ஏராளமானது. அதை நம்ம மட்டனில் சேர்த்து சாப்பிடும்போது அது மருத்துவ குணங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, விஷத்தை கூட இந்த மிளகு முறிச்சிரும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மிளகை மட்டனில் சேர்த்து சாப்பிடும்போது அது எவ்வளவு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் பார்த்துக்கோங்க. ஒட்டவே விடக்கூடாது, சீக்கிரமாக ஒட்டிடும். அதனால் கிளறிட்டே இருக்கணும். 2 மினிட்ஸ்க்கு ஒருக்கா கிளறிட்டே இருக்கணும். நல்ல தண்ணி ஃபுல்லாக வற்றி நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இதுக்கும் டீப் ஃப்ரை பண்ணால் வரன்னு இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ டீப் ஃப்ரை பண்ணாமல், ரொம்ப வதக்காமல், சுருளை வதக்காமல் இப்படியே நம்ம விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பெப்பர் மட்டன் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்லாம்.